நம்ம இப்போ கம்ப்ரஸர் அப்படிங்கிற தலைப்பில் இது வரைக்கும் ஒரு 5 விதமான கம்ப்ரஸர் பார்த்தோம். இப்போ சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர் அப்படிங்கிறது இது வந்து பேர்லேயே பார்த்திங்கன்னா மைய சுழற்சி, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். இது ஒரு மோட்டார்லேருந்து ஒரு பேரிங் வச்சு ஒரு ஷாஃப்ட்டு, அந்த ஷாஃப்ட்டில் வந்து ஒரு இம்பல்லர் பொருத்தியிருப்பாங்க. அந்த இம்பல்லர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி மோட்டார்லாம் பார்த்திங்கன்னா இருக்கு இல்லையா, ஸோ சென்டரில் வந்து சக்ஷன் இருக்கும், சைடில் வந்து டிஸ்சார்ஜ் இருக்கும். இதுவே வந்து சென்ட்ரிஃபியூகல் பம்பு தான். ஸோ ரொம்ப அதிகமாக லிக்விடை ஃப்ளோ பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெஃப்ரிஜரேஷன் லைனில் பார்த்திங்கன்னா ஒரு 400 டன் அதுக்கு மேலே வரும்பொழுது இந்த வகையான ஏர் கண்டிஷனர் பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று ஏர்க்ராஃப்டில் ஏரை பம்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கம்ப்ரஸரை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு இம்பல்லர் இருக்கும். இம்பல்லருங்கிறது வந்து ஒரு டிஸ்க்கு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதில் வந்து கிராஸாக ஒரு பள்ளம் மாதிரி பண்ணியிருப்பாங்க, கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் டிஃப்யூசர்னு பேர். அடுத்தது இந்த இம்பல்லர் ரொட்டேட் ஆகக்கூடிய பாடிக்கு வந்து கேஸ், வேல்யூட் கேஸ் அப்படிம்பாங்க. இது வந்து ரொம்ப அக்யூரஸியாக பொருத்தப்பட்டிருக்கும். இப்போ இந்த இம்பல்லர் ரொட்டேட் ஆகும்போது மையத்தில் வந்து ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகும். அந்த வேக்யூமை நோக்கி சக்ஷன் லைனில் இருக்கக்கூடிய கேஸ் உள்ளே போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெலாசிட்டியை ரைஸ் பண்ணும். அதாவது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸில் வந்து கேஸ் உள்ளே போகிறப்ப அங்கே வந்து கேஸுடைய வெலாசிட்டி ரைஸ் ஆகும். அடுத்தது இந்த டிஃப்யூசர் வழியாக போகிறப்ப அந்த வெலாசிட்டி குறைய ஆரம்பிக்கும், அதே நேரம் ப்ரெஷர் ரைஸ் ஆகிடும். ஸோ ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த டிஃப்யூசரை நுழையும் பொழுது கொஞ்சம் ப்ரெஷர் ரைஸ் ஆகும். அதுக்கப்புறம் அது கிராஸ் செக்ஷனலாக கேஸை நோக்கி போக போக அதனுடைய வெலாசிட்டி குறைய ஆரம்பித்து ப்ரெஷர் ரைஸ் ஆகிடும். அடுத்தது அந்த வேல்யூட் கேஸ்குள்ளே போனோன்னா முழுவதும் வெலாசிட்டி குறைக்கப்பட்டு அதனுடைய ப்ரெஷர் ரைஸ் ஆகிடும். அப்போ அந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸில் மையத்தில் உள்ளே நுழைஞ்சு அந்த இம்பல்லர் இருக்கக்கூடிய டிஃப்யூசர் மூலமாக அப்படியே அவுட்டர் கேஸுக்கு போய் இதனுடைய ஆர்பிஎம் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11,000 ஆர்பிஎம் வரைக்கும் ரன் பண்ணுவாங்க கேஸை பம்ப் பண்ணுற இடத்துல. அப்போ அந்த ஆர்பிஎம் அதிகம்ங்கிறதுனால இதனுடைய உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தெர்மோடைனமிக்ஸ், அது அணுக்கள் ஒன்றோட ஒன்று மோதி அதனுடைய ஹீட் அதிகமாகும். அதன் மூலமாக ப்ரெஷர் கொஞ்சம் ரைஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகி அந்த சைடு கேஸ் வழியாக
ஒரு ஓப்பன் டிஸ்சார்ஜ் லைன் இருக்கும். அந்த டிஸ்சார்ஜ் வழியாக கேஸ் வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணோம். இன்னும் ரொம்ப டெப்த்தாக இதில் கால்குலேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ சிம்பிளாக தெரிஞ்சுக்குங்க. சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் அதில் உள்ள ஷக் பண்ணுது. டிஃப்யூசர் வழியாக போகிறப்ப இதனுடைய முதல்ல வெலாசிட்டியை ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வெலாசிட்டியை குறைக்கும் போது ப்ரெஷர் ரைஸ் ஆகிரும். இது ஒரு டைனமிக் மெத்தட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது எப்படி சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸு வருது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு கையை வச்சு நல்லா சுற்றி பாருங்களேன். அப்போ மையத்தில் ஒரு பள்ளம் விழுகும் பார்த்துருக்கீங்களா? ஸோ ஒரு ரொட்டேஷன் மோஷன் ஏற்படும் போது சென்டரில் வந்து ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகும். அந்த வேக்யூம் நோக்கி வெளியில் இருக்கக்கூடிய காற்று போய் அழுத்துது. அதனால் மையத்தில் ஒரு பள்ளம் விழுகுது. அங்கே வந்து ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகுது. ஸோ அந்த வேக்யூம் நோக்கி வெளியில் இருக்க காற்று வந்து உள்ளே போய் ப்ரெஷராக அழுத்துது. ஸோ கைனட்டிக் எனர்ஜி நார்மலாக வந்து நிலையாற்றலில் கைனட்டிக் எனர்ஜிமோ, இந்த கைனட்டிக் எனர்ஜியவே பொட்டன்ஷியல் எனர்ஜியாக மாற்றுறது. ஸோ அதுதான் வந்து இந்த கம்ப்ரஸருடைய செயல்பாடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லோடிங் அன்லோடிங் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அதோடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி குறைக்கிறது கூட்டுறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. சக்ஷனில் வந்து ஒரு டிஸ்க்கு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டிஸ்கை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ரவுண்டு டிஸ்க்கு. இப்போ ஃபேன் ரெக்கை இருக்கு இல்லையா? இப்போ ஃபேன் லீஃபு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த பாட்டில் கூலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 14 லீஃப் 24 லீஃப் கொண்ட ஒரு லீஃப் இருக்கும் இல்லையா? கட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி லீஃப் மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலனாய்டு வால்வ் மூலம் இந்த லீஃபை வந்து க்ளோஸ் பண்ணுறது ஓப்பன் பண்ணுறது அந்த மெத்தட் வச்சுருப்பாங்க. அப்போ சக்ஷன்லேருந்து வரக்கூடிய ஏரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக அந்த கம்ப்ரஸரை வந்து லோடிங் அன்லோடிங் மெத்தட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சென்ட்ரிஃபிகல் கம்ப்ரஸர் இதுதான். இந்த சென்ட்ரிஃபிகல் கம்ப்ரஸர் வந்து பார்த்திங்கனாக்கா 2ஆம் உலகப் போர் காலங்களில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர் தான் அதிகம் யூஸ் பண்ணுறோம். இதில் ப்ரெஷர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ரைஸ் பண்ண முடியும். ரொம்ப அதிகமான ப்ரெஷர்லாம் ரைஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து இதுக்கு தகுந்த கேஸ் R11 தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க, அல்லது லோ ப்ரெஷர் கேஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது ஹெட் ப்ரெஷர் வந்து ஹை எண்டுக்கெல்லாம் கொண்டுட்டு போக முடியாது. இப்போ 300 பவுண்ட் 400 பவுண்டெல்லாம் இதில் கொண்டுட்டு போக முடியாது. அதனால் லோயர் கேஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் மீடியம் டெம்பரேச்சர் லோ டெம்பரேச்சர் அதுக்கு தான். ஹை டெம்பரேச்சர் அப்ளிகபிளில் இந்த கம்ப்ரஸரை பயன்படுத்த முடியாது. மேலும் பார்த்திங்கன்னா இது ஹையர் கெப்பாசிட்டியில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து வால்யூம் ஆஃப் கேஸ் அதிகமாக அனுப்புவோம், ஆனால் ப்ரெஷர் ரேஷியோ குறைவு. வால்யூம் ஆஃப் கேஸை வந்து அதிகமாக அனுப்புவோம், ஆனால் வந்து அது கம்ப்ரஸ் பண்ணி ப்ரெஷரை கொடுக்கறது கம்மியாக இருக்கும். ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரியணும்னா, இப்போ சக்ஷன் வந்து 10 பவுண்டு வரும் பொழுது அந்த 10 பவுண்டையே 300 பவுண்டாக கூட ஆக்க முடியும் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர். ஆனால் இது என்ன பண்ணுன்னா, இந்த 10 பவுண்டு வருதுன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 100 பவுண்டு 150 பவுண்டு தான் ப்ரெஷர் ரைஸ் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இதோடைய ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அதுக்கான தகவல்கள்லேருந்து எடுத்து பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கம்ப்ரஸர் அப்படிங்கிறது மைய சுழற்சியில் வேலை செய்கிறது. ஸோ வெலாசிட்டியை ரைஸ் பண்ணி வெலாசிட்டியை குறைக்கும் பொழுது, டிஃப்யூசர் வழியாக வெலாசிட்டியை குறைக்கும் பொழுது அது வந்து ப்ரெஷர் அதிகமாகி வேல்யூட் கேஸுக்கு போய் அந்த கேஸ்லேருந்து வெளியில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறோம் கேஸை, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு கைனட்டிக் எனர்ஜியை பொட்டன்ஷியல் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஹையர் கேஸஸில் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து கம்ப்ரஸ் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும், ஹெவியாக பண்ண முடியாது. மேலும் நாளை தொடர்வோம். நன்றி.